Hi chutties, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? இன்னைக்கு நம்ம U to Z sounds ரிவைஸ் பண்ண போறோம். அதுல கொஞ்சம் வேர்ட்ஸ் பார்க்க போறோம். பார்க்கலாமா? லெட்டர் U. U சவுண்ட் என்ன சொன்னேன் உங்களுக்கு? என்ன சொன்னேன்? சோ அந்த சவுண்ட்ல வேர்ட்ஸ் பார்க்கலாமா? umpire, umpire, umbrella, umbrella, urchin, urchin, upstairs, upstairs. இப்போ ரிவைஸ் பண்ணிடலாமா? umbrella, urchin, umpire, upstairs. இப்போ நெக்ஸ்ட் லெட்டர் என்ன சொன்னேன்? யூக்கு அப்புறமா V. Vயோட சவுண்ட் என்ன? Vயோட சவுண்ட் பார்க்கலாமா? vase, vase, violin, violin, vulture, vulture, vest, vest. இன்னொரு தடவை ரிவைஸ் பண்ணிடலாமா? vase, violin, vulture, vest. இப்போ நெக்ஸ்ட் லெட்டர் UV பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் லெட்டர் W. W ஓட சவுண்ட் என்ன? எஸ் W ஓட சவுண்ட் W. பார்க்கலாமா? wheel, wheel, whale, whale, window, window, watermelon, watermelon. இப்போ ரிவைஸ் பண்ணலாமா? wheel, whale, window, watermelon. இப்போ நெக்ஸ்ட் லெட்டர் X. Xல பார்க்கலாமா வேர்ட்ஸ்? X சவுண்ட் என்ன சொன்னேன்? X சவுண்ட் பார்க்கலாமா? Xmas-tree, Xmas-tree, X-ray, X-ray, xylophone, xylophone, X-ray fish, X-ray fish. இப்போ ஒரு தடவை ரிவைஸ் பண்ணிடலாம். X-ray, Xmas-tree, xylophone, X-ray fish. இப்போ Xக்கு அப்புறமா Y. லெட்டர் Y. Y ஓட சவுண்ட் என்ன? ய. Y ஓட சவுண்ட் ய. yak, yak, yarn, yarn, yogurt, yogurt, yo-yo, yo-yo. இன்னொரு தடவை ரிவைஸ் பண்ணலாம். yak. நீங்களும் சொல்றீங்களா? yarn, yogurt, yo-yo. வெரி குட், கரெக்டாக சொல்லிட்டீங்க. இப்போ நெக்ஸ்ட் லெட்டர் Y முடிச்சாச்சு. அப்போ நெக்ஸ்ட் இருக்க ஒரே ஒரு லெட்டர் என்ன சொல்லுங்க பார்க்கலாம்? Z. கரெக்ட். Z ஓட சவுண்ட் என்ன சொல்லியிருக்கேன்? Z ஓட சவுண்ட் வேர்ட்ஸ் பார்க்கலாமா? இப்போ zip, zip, zebra, zebra, zigzag, zigzag, zero, zero. இன்னும் ஒரு தடவை ரிவைஸ் பண்ணிடலாம். zip, zebra, zigzag, zero. எஸ், இப்போ U to Z நம்ம முடிச்சாச்சு. ஸோ இந்த வீடியோவில் நிறைய கற்றுக்கிட்டிங்களா? இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்ன பண்ணணும்? லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைபும் பண்ணணும். ஓகேவா? அப்போ தான் இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்க்கலாம். தேங்க்யூ.